யாரது? என் கொடி பறக்க வேண்டிய இடத்துல வேற எவன் கொடிடா பறக்கும்? வெல்கம் பேக் டு மை சேனல் கைஸ். சாரிங்க, இது நம்ம சேனல். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு வீடியோ எடிட்டர் தான் ப்ரோ. நான் ரொம்ப டம்மியாக பண்ணக்கூடாது, கொஞ்சம் ப்ரொஃபஷ்னலாக பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, ஃபஸ்ட்டு உங்கள் ப்ளே ஸ்டோர் ஓப்பன் பண்ணிக்கங்க. ஓப்பன் பண்ணிட்டு சர்ச் பாரில் போய் விட்டா வீடியோ எடிட்டர் விட்டா வீடியோ எடிட்டர் வரமாட்டேங்குது. சாரி, இதில் போயிட்டேன். விட்டா வீடியோ போட்டிங்கன்னா இது வரும். இதை டவுன்லோட் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கங்க. ஓப்பன் பண்ணதுலேயும் உங்களுக்கு என்ட்ரன்ஸ் இப்படி தான் இருக்கும். எதாவது பண்ணியிருந்தீங்கன்னா அப்படி வரும். ஹோம் ஸ்க்ரீனை கொடுத்துக்குங்க. இப்போ ஏகப்பட்ட டெம்ப்ளேட்ஸ் எல்லாம் இருக்குது. இங்கெல்லாம் வரும் பாருங்கள், அவங்க பண்ணதெல்லாம் இருக்குது பாருங்கள், எல்லாமே இருக்குது. உங்களுக்கு தேவையானதை சூஸ் பண்ணிட்டு நம்ம பாட்டும் அதுவும் கொடுத்துட போதும். நீங்களே ஓனாக க்ரியேட் பண்ணணும்னா ஹோம் ஸ்க்ரீன் ஓப்பன் பண்ணுங்க. ஸ்டைல்ஸ் அண்ட் நியூ ப்ராஜெக்ட் எது வேணுமோ நீங்கள் கொடுத்துருங்க. நியூ ப்ராஜெக்ட் கொடுத்துக்குங்க. கொடுத்துட்டு என்ன வீடியோ எது வேணுமோ கொடுத்துட்டு இங்கே பாருங்கள். நான் இது கொடுத்துட்டேன். இப்போ போகிறேன். இப்போ கொடுத்துட்டேன். நான் கோ கொடுக்குறேன். கொடுத்ததும் எக்ஸ்போர்ட் ஆகுது பாருங்க. இப்போ எவ்வளோ இது இருக்குங்க, எக்ஸ்போர்ட் எக்கச்சக்கமான இது இருக்குது. இன்னும் மோர்லாம் இருக்குங்க பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பட்டன் கொடுங்க. இன்னும் டீட்டெயிலாக தெரியணும், எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது ப்ரோ அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ப்ளீஸ். ஓகே, பாய் guys, bye.